இந்த மழை காலத்துல நீங்க அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு ட்ரெஸ் எது தெரியுங்களா? ஜீன்ஸ் தாங்க. ஏன்னா ஒண்ணு, இந்த மழை காலத்துல காயவும் காயாது. ரெண்டாவது, அந்த ஃபேப்ரிக் ஆஃப் த டெனிமே பாத்தீங்கன்னா இட் வில் அப்சார்ப் அண்ட் ரீடைன் மாய்ஸ்சர். இதுக்கும் மேல ஏற்கனவே கசகசன்னு இருக்கிற அந்த ஒரு இன்டர்னல் ஏரியாஸ் எல்லாத்துலயுமே உங்களுக்கு மாய்ஸ்சரும் அதிகமாச்சுன்னா இட் இஸ் த பர்ஃபெக்ட் ஏரியா ஃபார் ஃபங்கஸ் டு க்ரோ. ஸோ ப்ளீஸ் அவாய்ட் வேரிங் ஜீன்ஸ் டியூரிங் திஸ் ரெய்னி சீசன். இது தவிர வேற என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுவீங்க? உங்க அண்டர் வேற 1 டைம் இல்ல 2 டைம்ஸ் சேஞ்ச் பண்ணுங்க. நீங்க சூஸ் பண்ற இன்னர் வேருமே டோன்ட் சூஸ் கட்டிங் அண்டர் வேர், அதாவது இருக்கிற மாதிரி. அதுக்கு பதிலா பாக்ஸர் பிரீஃப்ஸ் மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க ஃபார் போத் மென் அண்ட் ஃபார் விமன். உங்களுக்கு அந்த இடத்துல ஈரப்பதம் தங்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இன்னர் ஏரியாஸ்ல யூ கேன் யூஸ் அ பேபி டைப்பர் ரேஷ் கிரீம். இதை ஃப்ரிக்ஷன் அவாய்ட் பண்ணி அந்த ஏரியாவோட பேரியரை கொஞ்சம் ப்ரொடெக்டடா வச்சுக்கும். சரி, அதுக்கும் மேல எனக்கு பவுடர் தான் பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா டோன்ட் யூஸ் டால்க் பவுடர்ஸ் ஆன் த ஜெனிட்டல்ஸ். அதுக்கு பதிலா கார்ன் ஸ்டார்ச் பவுடர்னு பேபி பவுடர் கிடைக்கும். அதை ட்ரையா வச்சுக்கிறதுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கலாம். So with these few tips, make sure that you have a happy monsoon season. Take care.